ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் எக்ஸ்பிரஸ் சேனல். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரோக்ராமில் 2 டைப்பான ப்ராக்கெட்டு நம்ம யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஒன்று ஸ்கொயர் ப்ராக்கெட்டு, ஒன்று நார்மல் ப்ராக்கெட்டு. மோஸ்ட்லி எல்லோரும் நார்மல் ப்ராக்கெட் தான் யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ அந்த நார்மல், இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது ஸ்கொயர் ப்ராக்கெட்டு. ஓகேங்களா? நம்ம நார்மல் ப்ராக்கெட் எப்படி நமக்கு எடுக்கணும்னா, நம்ம கொஞ்சம் ஒரு டிப்ஸ் இருக்குது. உள்ள பேராமீட்டரில் போய் கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அது எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிஸ்டமில் இப்போ வேண்டாம், ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் போய்ட்டு டைப் பண்ணி காட்டுறேன். இப்போ ப்ராக்கெட்டு இந்த 4 பட்டனில் இருக்குது. ஓகே, நம்ம 4 டைரெக்ட் அழுத்தினா 4 தான் வரும். ஸோ நம்ம ஷிஃப்ட் அழுத்திட்டு 4 அழுத்துறோம், அப்போ ப்ராக்கெட் வருது. ப்ராக்கெட் என்ன ப்ராக்கெட் வருது? ஸ்கொயர் ப்ராக்கெட் வருது. ஓகேங்களா? ஆனால் எனக்கு தேவையானது நார்மல் ப்ராக்கெட்டு. அதுக்கு இப்போ என்ன பண்ணோன்னா, சிஸ்டமில் போய்க்கோங்க. சிஸ்டமில் போயிட்டு பேராமீட்டரில் போயிட்டு பேராமீட்டரில் 3204 அந்த பேராமீட்டரை சர்ச் பண்ணிக்கோங்க. 3204.0, அதாவது இந்த ஃபஸ்ட்டு PARன்னு இருக்கும். 3204.0. இது அடுத்த இருக்குது 320.4 1, 320.4 2, 3204.3 4 5 6 7 மொத்தம் டோட்டலாக 8 பிட் உண்டு. ஓகேங்களா? அதில் 3204.0 அந்த பிட்டில் இருக்கிற பேராமீட்டரை தான் நம்ம இப்போ எடிட் பண்ணோம். அதாவது 1 பண்ணோம். அதில் ஆன் இங்கே இருக்குதா, ஆன் அழுத்தினா போதும் 1 ஆயிரும். பேராமீட்டரும் எனபிள் ஆகிட்டு. ஓகேங்களா? இப்போது சிலவங்களுக்கு எனபிள் ஆகாது. அது ஏன் ஆகாதுன்னா, நீங்கள் வந்து பேராமீட்டர் ரைட் எனபிள் 1 பண்ணி வச்சா மட்டும்தான் இங்கே பேராமீட்டரில் ரைட் பண்ண முடியும். ஓகேங்களா? சப்போஸ் இதில் 1 கொடுக்கும்போது ரைட் ரிடெக்ட் அந்த மாதிரி அலாரம் வந்துச்சுன்னா, நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பேராமீட்டர் எப்படி எனபிள் பண்ணுறதுன்னு. அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு பார்த்துக்கோங்க எப்படி எனபிள் பண்ணுறேன்னு. ஃபஸ்ட்டு பேராமீட்டர் எனபிள் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து ரைட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ 1 பண்ணியாச்சு. இப்போ நம்ம போய்ட்டு மறுபடியும் ப்ரோக்ராமில் போய்ட்டு டைப் பண்ணுவோம். ப்ரோக்ராமில் வந்துட்டு டைப் பண்ணுவோம். ப்ரோக்ராம் MD ப்ரோக்ராமில் T01 சும்மா போடும். T01 போட்டு சும்மா எனக்கு இப்போ அந்த ப்ராக்கெட் வேணும். அது அதே மாதிரி நார்மலாக ஷிஃப்ட் அழிச்சிட்டு அந்த 4 நம்பர் பட்டன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ப்ராக்கெட் வந்துடுச்சு. ஓகேங்களா? மறுபடியும் அந்த ப்ராக்கெட் தான் எனக்கு வேணும்னா மறுபடியும் சிஸ்டமில் போயிட்டு அந்த 3204 அந்த பேராமீட்டரில் 3204.1ல் அந்த 1 இருக்குது, மறுபடியும் 0 பண்ணி விடணும். 0 சும்மா நார்மலாக 0 அழுத்தினா இங்கே மேலே வந்துடும், ஆன் ஆஃப் வந்துடும். அதில் 0 அழுத்தினா ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் ப்ரோக்ராமில் போயிட்டு ஷிஃப்ட் அடிச்சுட்டு 4 அடித்தா மறுபடியும் நார்மலாக அந்த ப்ராக்கெட் வந்துடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி மேலும் நிறைய பல CNC VMC மிஷின் பற்றிய டிப்ஸு, ஃபனுக்கு ட்ரைவ் பற்றிய டிப்ஸு, அது மாதிரி உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னு விரும்புனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.